எறும்பு தேசத்தின் எழுச்சி செங்கோட்டை போர் மிகப்பெரிய புல்வெளிக்கு நடுவே சூரிய ஒளியில் ஜொலிக்கும் செம்மண்ணாலான பிரம்மாண்டமான கோட்டை அது. சிவப்பு எறும்புகளின் இந்த தலைநகரம் பல தலைமுறைகளாக அமைதியின் சின்னமாக கருதப்பட்டது. ஆனால் அந்த அமைதிக்கு அடியில் ஒரு பெரும் ஆபத்து மறைந்திருந்தது. ஆயிரக்கணக்கான சிவப்பு எறும்பு வீரர்கள் இராணுவ அணிவகுப்பு நடத்தி தங்கள் நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்து கொண்டிருந்தனர். அவர்கள் கையில் இருந்த கூர்மையான ஈட்டிகள் எதற்கும் துணிந்த வீரத்தை வெளிப்படுத்தின. அடர்ந்த காட்டின் பாசி படர்ந்த பாறைகளின் இடுக்குகளில் கருப்பு எறும்பு ஒற்றர்கள், பிளாக் அண்ட் ஸ்கவுட்ஸ், ரகசியமாக ஊடுருவினர். எந்நேரமும் சிவப்பு எறும்பு கோட்டையை தாக்க அவர்கள் திட்டமிட்டனர். எதிரிகளின் நடமாட்டத்தை உணர்ந்த சிவப்பு எறும்பு வில்லாளர்கள், ரெட் ஆர்ச்சர்ஸ், கோட்டை சுவர்களில் ஏறி நின்றனர். எல்லையில் ஒரு சிறிய போர் வெடித்தது. ஆற்று வழியாக சிறிய படகுகளில் நுழைய முயன்ற கருப்பு எறும்புகளை நோக்கி தங்கள் புல் அம்புகளை மழை எனப் பொழிந்தனர். அமைதியான ஒரு நள்ளிரவில் கருப்பு எறும்புகள் தங்கள் ரகசிய வியூகத்தை மாற்றின. சிலந்தி நூல்கள் மற்றும் மூங்கில் ஏணிகளை பயன்படுத்தி கோட்டையின் பின்பக்கச் சுவர்களில் மெதுவாக ஏறத் தொடங்கினர். காட்டின் இருளில் அவர்கள் ஒரு கருநிழல் போல கோட்டைக்குள் ஊடுருவ முயன்றனர். விடியற்காலையில் ஆபத்தை உணர்ந்த சிவப்பு எறும்பு ராணி கோட்டையின் உயரமான மேடையில் தோன்றி தனது வீரர்களுக்கு வீர உரையாற்றினார். நமது மண்ணை, நமது உணவை, நமது எதிர்காலத்தை மாற்றான் கையில் கொடுக்க மாட்டோம் வீரர்களே, போர் முரசு கொட்டுங்கள் என்று ராணி கட்டளையிட வீரர்கள் தங்கள் ஆயுதங்களை உயர்த்தி வெற்றி கோஷமிட்டனர். இறுதியாக அந்த மகா யுத்தம் தொடங்கியது. வறண்ட விரிசல் விழுந்த போர்க்களத்தில் இரண்டு பெரும் படைகளும் நேருக்கு நேர் மோதின. மணல் புழுதி கிளம்ப ஆயிரக்கணக்கான ஈட்டிகளும் கவசங்களும் ஒன்றோடொன்று மோதி சத்தமிட்டன. எறும்பு தேசத்தின் கௌரவத்திற்காக ஒவ்வொரு வீரனும் தன் உயிரை கொடுத்து போராடினான். கருப்பு எறும்புகள் பின்வாங்கின. கடும் போருக்கு பின் சிவப்பு எறும்புகளின் வீரமும் தியாகமும் வெற்றி பெற்றது. சூரியன் மறையும் வேளையில் செங்கோட்டை மீண்டும் அமைதியடைந்தது. ஆனால் அந்த போர் ஒரு பாடத்தை சொன்னது. எறும்பு சிறியதாக இருக்கலாம், ஆனால் அதன் ஒற்றுமையும் வீரமும் எதையும் வெல்லும்.